அதுக்கு அடுத்ததா பார்த்தோம்னா நம்ம எல்லா வீடுகளிலுமே ஒரு ஆசை இருக்கு. ஆனா நம்ம வாங்க முடியல. காரணம் என்னன்னா அதுக்கு தகுந்தாம ஒரு பொருட்கள் கிடைக்கல. இதுதான் நம்ம எல்லா வீட்டுல பண்ணணும்னு ஒரே ஆசை. கிரில் நம்ம கிரில் பேன்ல பண்றதை காட்டும் நேச்சுரலா சார்கோல் போட்டு கறி போட்டு நம்ம பண்ணும்போது அதோட டேஸ்டே தனியா இருக்கும். ஆனா இன்னைக்கு அதோட வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா எல்லாமே அப்பார்ட்மெண்ட் வீட்டுல இருக்கும். அப்பார்ட்மெண்ட் வீட்டுல எல்லாம் கிரில்ல வச்சு சார்கோலை போட்டோம்னா ஃபயர் ஆயிரும், ஏதாவது ஆயிரும் பயப்படுறோம். இது எல்லா வீடுகளுமே ஈஸியா நம்ம வீட்டுல டைனிங் டேபிள் வச்சு குக் பண்ணலாம். இது கீழே நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான உட்டு கொடுத்துரும். இந்த உட்டுக்கு மேல நம்ம அடுப்பை வச்சு உள்ள நம்ம இந்த கறியை உள்ள போட்டுக்கலாம். எல்லாமே சூப்பரா இருக்கும். எல்லாமே சீசன் பண்ணது. இது நம்ம கொடுக்கறது எல்லாமே சீசன் பண்ணது. உடனே யூஸ் பண்ணலாம். எந்த ரஸ்டோ எதுவுமே வராது. ஏதாவது ரஸ்ட் தண்ணி பட்டுச்சுன்னா ஆயில் போட்டு வச்சுக்கோங்க. ஆயில் போட்டுட்டீங்கன்னா ரஸ்ட் வராது. இந்த மாதிரி உள்ளுக்குள்ள நம்ம தட்டை வச்சு இதுக்கு மேல கறியை போட்டு, இதுவே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் நெட்டு. இது ரொம்ப ஸ்ட்ராங்கான நெட்டு. இது அவ்வளவு சீக்கிரம் இத்து போகாது. கறியை போட்டு இதை பார்த்துட்டு நம்ம பாட்டுக்கு ஒரு வெஜ்ஜோ நான்வெஜ்ஜோ ஒரு ஃபிஷ் பண்ணிக்கலாம், சிக்கன் பண்ணிக்கலாம், வேற ஃப்ரூட்ஸ் போட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம், பார்பிக்யூ ஐட்டம் எல்லாமே பண்ணிக்கலாம். இதோடைய சைஸ் பாத்தீங்கன்னா 16 சென்டிமீட்டர். இதோட சைஸ் பாத்தீங்கன்னா 16 சென்டிமீட்டர். இதோட ஹைட் பாத்தீங்கன்னா நான் உட்டுல இருந்து அழுந்தேன் 13 சென்டிமீட்டர் ஹைட் வரும். 13 சென்டிமீட்டர் ஹைட்டு. இது எப்படின்னா ஒரு உட்டு, பார்பிக்யூ ஸ்டவ், அடுப்பு பிளஸ் ஒரு நெட்டு. இது நம்ம ஃபிஷ்ஷோ சிக்கன் எடுக்கிற மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல இடுக்கி கொடுக்குறோம். அந்த இடுக்கியோட சேர்ந்தே வந்துடும். இது எல்லாத்தையுமே இடுக்கி வந்துடும். இதோட ரேட் பாத்தீங்கன்னா 950 rupees வரும். 950 rupeesனா காஸ்ட் அயன். இது ஃபுல் அண்ட் ஃபுல் காஸ்ட் அயன். எல்லாமே ஸ்மூத் பினிஷிங்கா இருக்கும். எந்த விதமான சொரப்போ எதுவுமே இருக்காது. எல்லாமே இது எப்படின்னா அந்த சாம்பல் டஸ்ட் கீழே சாய்ச்சி விட்டோம்னா கீழே விழுந்துரும். நம்ம சின்ன ஒரு கிச்சன்லயோ ஒரு பெட்ரூம்ல கூட வச்சு நம்ம பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நெருப்பு வெளியே பறக்காது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பொருள். அதுக்கு அடுத்த சைஸ் பார்த்தோம்னா 20 சென்டிமீட்டர். இதோட சைஸ் பாத்தீங்கன்னா 20 சென்டிமீட்டர். இதோட ஹைட் பாத்தீங்கன்னா 14 சென்டிமீட்டர். இதுக்கும் அதே மாதிரி நெட்டு கீழே போடுற அந்த மரம் எல்லாமே வந்துடும். இதோட ரேட் பாத்தீங்கன்னா 1200 rupees வரும். அதுக்கு அடுத்த சைஸ் பார்த்தோம்னா 24 சென்டிமீட்டர். இதோட சைஸ் பாத்தீங்கன்னா 24 சென்டிமீட்டர். இதோட ஹைட் பாத்தீங்கன்னா 15 சென்டிமீட்டர். இதுவும் அதே மாதிரிதான். உள்ள நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு தட்டு கொடுத்துருவாங்க. இந்த தட்டுல அவ்வளவு சீக்கிரம் இத்து போகாது. நம்ம ஏதாவது அடிச்சோம்னா தான் உடையும். கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கணும். தட்டை போட்டுட்டு இதுக்கு மேல கொஞ்சம் போல சார்கோல் போட்டுட்டு இது நெட்டை தூக்கி வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு ஃபிஷ் பண்ணிக்கலாம், சிக்கன் பண்ணிக்கலாம், என்ன வேணா நம்ம டோஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்த பெரிய சைஸ் பார்த்தோம்னா இதோடைய ரேட் பாத்தீங்கன்னா 1500 rupees வருது. இதோட ரேட் 1500 rupees. 24 சென்டிமீட்டர். அதுக்கு அடுத்த பெரிய சைஸ் பாத்தீங்கன்னா 26 சென்டிமீட்டர். அதாவது 10 இன்ச் இருக்கு. 26 சென்டிமீட்டர் இதுகளே பெருசு. இதுவும் அதே மாதிரி ஒரு நெட்டு கொடுத்துருவோம். நெட்ல ஸ்ட்ராங்கான நெட்டாவே இருக்கும். இதுல நம்ம இந்த மாதிரி ஃபிஷ்ஷோ சிக்கனை பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கும் அதே மாதிரி நல்லா கனமான தட்டு வந்துடும். கீழே சாம்பல் விழுகிற மாதிரி ஒரு சின்ன ஒரு ஹோல்ஸ் மாதிரி இருக்கும். அதுல விழுந்துடும். அதே மாதிரி உட்டும் கொடுத்துரும். இதோட சைஸ் இதோட ரேட் பாத்தீங்கன்னா 1700 rupees வரும். இதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம அந்த ஃபிஷ் எடுக்கிற மாதிரி ஒரு சின்ன ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல ஒரு இடுக்கி கொடுத்துரும். இது குமுட்டி அடுப்புன்னு சொல்லுவாங்க. பழைய காலத்துல நம்ம வித்தது குமுட்டி அடுப்பு. அதெல்லாம் எப்படின்னா பினிஷிங்கே நல்லா இருக்காது. அதுபோக ரொம்ப ஒரு மாதிரி ஷேப்பும் அன்ஷேப்பா இருக்கும். உள்ள மக்கள்லாம் ஒரு ரொம்ப பினிஷிங்கா ரொம்ப எதிர்பார்ப்பு அதிகமாகிக்கிட்டே இருக்கு. அதனால நம்மளும் கஸ்டமர் தகுந்தாப்புல இந்த ப்ராடக்டோட குவாலிட்டியை கூட்டிகிட்டே போய்கிட்டே இருக்கும். இது நெட்டு மட்டும் பண்றதுக்குல இந்த மாதிரி டச்சோட தூக்கி வச்சுக்கலாம். அது பாட்டுக்கு வச்சு மலம் கொதிக்க வச்சுக்கிட்டு நம்ம என்ன வேணா குக் பண்ணலாம். ஆனா இதுல நம்ம டீ காஃபிலாம் போட்டு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்டா இருக்கும். சாதாரண கறி அடுப்புல நீங்க டீ போட்டு சாப்பிட்டு பாருங்களேன், அதோட டேஸ்டே ரொம்ப தனியா இருக்கும். இந்த இருக்குல்ல, வாழ்ற வாழ்க்கையே ஒரு
ஆரோக்கியமான வாழ்க்கையா வாழ்ந்துட்டு போறணும், அவ்வளவுதான். ஆஸ்பத்திரி ஒரு சின்ன ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வைத்தியன்ட்ட கொடுக்குற காசை வாணிபன்ட்ட போய் கொடுப்பாங்க. அதாவது ஆஸ்பத்திரியில போய் செலவழிக்கிறத நல்ல நல்ல பொருட்களை வாங்கி சாப்பிட்டு இயற்கையாவே நம்ம வந்து ஆரோக்கியத்தை உருவாக்கிடணும். அதாவது ஹெல்த்தியா வாழ்ந்தோம்னா நம்ம எந்த நோயும் இல்லாம நிம்மதியா வாழலாம். அதுக்காக நம்ம எல்லாமே வந்து தேடி கண்டுபிடிச்சு நல்ல பொருள் எங்க கிடைக்கும், அதே நேரத்தில் விலை கம்மியாகவும் கிடைக்கணும், தரமாகவும் இருக்கணும், அதை செலக்ட் பண்றது வந்து இன்னைக்கு உள்ள காலத்துல ரொம்ப ஈஸி. எல்லா கையிலையும் போன் வந்துருச்சு, போன் எடுத்தாம சர்ச் பண்ணோம்னாவே ரேட்டு ப்ராடக்டோட டீட்டெயில் எல்லாமே வந்துடும். அதுக்கு அடுத்ததா வந்து இந்த சின்னதா வந்து சிஸ்லர் பிளேட், இதனுடைய சைஸ் பாத்தீங்கன்னா 23 சென்டிமீட்டர். 23 சென்டிமீட்டர் ஃபிளாட் பேஸ். இது நம்ம இண்டக்ஷன், அவன், ஓடிஜி, கேஸ் எல்லா இடத்துலையும் வச்சுக்கலாம். இந்த பீஸா பண்றது எல்லாத்துக்கும் பேனுக்கு செட் ஆகும். அது போக வந்து சிஸ்லர் பிளேட்டாகவும் யூஸ் ஆகும். சிஸ்லர் பிளேட்டை வச்சு யூஸ் பண்ணி டைனிங் டேபிள் சர்வ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட் பாத்தீங்கன்னா 550 வரும். காஸ்ட் டைன்ல சீசன் பண்ணது பிளஸ் உட்டோட சேர்ந்து வந்துடும். இதோட ரேட் பார்த்து 550 வரும். அடுத்ததா பார்த்தா நம்ம ஒரு ஒரு ஃபிஷ் எப்படி இருக்குமோ அதே ஷேப்ல கொண்டு வந்திருக்கோம். இது எல்லாமே வந்து ஃபினிஷிங் ரொம்ப சூப்பரா இருக்கும், ரொம்ப ஃபினிஷிங் சூப்பரா இருக்கும். அது போக வந்து அந்த எல்லாமே சீசன் பண்ண ப்ராடக்டா கொடுத்துரும். சீசன் பண்ணும் போது நம்ம உடனே ரெடி டு யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கும். வாஷ் பண்ணா மட்டும் ஆயில் போட்டு மெயின்டைன் பண்ணாலே போதும். இதோட சைஸ் பாத்தீங்கன்னா லென்த் வந்து ஒரு 30 சென்டிமீட்டர் கிட்ட இருக்கு லென்த். இதோட அகலம் பாத்தீங்கன்னா ஒரு 13 சென்டிமீட்டர் இருக்கு இதோட அகலம். இது வந்து நம்ம அடுப்புல வச்சுக்கலாம், சிஸ்லர் பிளேட்டாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட் பாத்தீங்கன்னா 560 வரும், 560 ரூபா வரும். எல்லாமே சீசன் பண்ணது, எல்லாமே ஹை குவாலிட்டியா இருக்கும். அடுத்ததா வந்து இந்த டீ பாட், நம்ம ஏற்கனவே டீ பாட் வந்து இதோட ரேட் பாத்தீங்கன்னா 1350 வரும், 1350 ரூபாய்க்கு. நம்ம ஏற்கனவே விவரம் சொன்ன மாதிரி இது எல்லாமே வந்துடும் 1350. இப்போ வந்து நம்ம எல்லாமே ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லா ப்ராடக்டுடைய டீட்டெயிலு, சைஸு எல்லாமே நம்ம சொல்லிட்டோம். கஸ்டமர்ஸ் வந்து நம்ம வாட்ஸ்அப்ல ஹாய்னு மெசேஜ் பண்ணிட்டாலே போதும். உங்களுக்கு கேட்லாக்ல நம்ம ப்ராடக்டுடைய போட்டோ, ரேட்டு, சைஸு, வெயிட் எல்லாமே வந்துடும். நீ எந்த ஒரு என்கொயரி பண்ணா இருந்தாலும் வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க, இல்ல வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்க. நீங்க போன் அடிச்சா எங்களால எடுக்க முடியாது. நிறைய கஸ்டமர்ஸ் போன் அடிக்கிறீங்க, போன் அடிச்சீங்கன்னா எங்களால அந்த வாட்ஸ்அப் ரிப்ளைக்கு பதில் சொல்ல முடியாது. ஏன்னா போன் பேசிக்கிட்டே இருக்கும் போது நிறைய கஸ்டமர்ஸ் உடைய வாட்ஸ்அப் எல்லாமே அப்படியே பெண்டிங் ஆகிட்டே இருக்கும். அவங்களுக்கு ரிப்ளை பண்ண முடியாம போயிடும். ஏற்கனவே பணம் போட்டவங்களுக்கு பதில் சொல்ல முடியாம போயிடும், பணம் போட்டவங்களுக்கு பேக் பண்ண முடியாம போயிடும். அதனால மேக்ஸிமம் போன் அடிக்காதீங்க. போன் அடிச்சா எங்களால எடுக்க முடியாது. வாட்ஸ்அப் பண்ணுங்க. வாட்ஸ்அப் பண்ணினாங்களே உங்களுக்கு கொஞ்ச நேரத்துல ரிப்ளை வந்துடும். அதிகபட்சம் ஒரு 12 ஹவர்ஸ்க்குள்ள உங்களுக்கு ரிப்ளை வந்துடும். நம்ம கடை வந்து மீனாட்சி அம்மன் கோயிலுடைய கிழக்கு கோபுரத்துக்கிட்ட அம்மன் சன்னதி இருக்கு. அம்மன் சன்னதிக்கு அப்படி எதிர்த்தாப்புல ஆப்போசிட் சைடு நம்ம கடை இருக்கு. நீங்க அம்மன் சன்னதி 103 டோர் நம்பர் வந்து 103 அம்மன் சன்னதின்னு கூகுள்ல போட்டீங்கன்னாவே, மதுரைன்னு போட்டீங்கன்னாவே நம்ம லொகேஷன் வந்துடும். நம்ம கடைக்கு பக்கத்துல பிரம்மான்னு ஒரு பெரிய ஜவுளி கடை இருக்கு. அமர் ஜோதி ஜவுளி கடைன்னு கேட்டாலே சொல்லிடுவாங்க, அது பக்கத்துல இருக்கு. நம்ம கடை பேர் சொல்லி வெளியில நிறைய பேர் வந்து நம்ம கடை பேர் சொல்லி நம்ம சொந்தக்காரங்க அப்படி இப்படி சொல்லி நிறைய ஆவணம் பண்றாங்க. அப்படி பண்ணாங்கன்னா அதுக்கு நம்ம பொறுப்பு கிடையாது. நம்ம கடைக்கு சிக்கந்தர் ஸ்டோர்ஸ்ல பெரிய போர்டு இருக்கும். நம்ம இப்ப எடுக்கிற வீடியோ வந்து நம்ம சீசனிங் செக்ஷன்ல, சீசன் பண்ணக்கூடிய செக்ஷன்ல இருந்து நம்ம வீடியோ போடுறோம். கஸ்டமர்ஸ் வந்து இந்த கடை அந்த மாதிரி இல்லைன்னு சொல்லி இது பண்ணாங்க. இது வந்து சீசன் பண்ற இடத்துனால உங்க வீடியோ போடுறோம். அது வந்து கொஞ்சம் சவுண்டு கம்மிக்காண்டி நம்ம இங்க வச்சு வீடியோ போட்டுட்டு இருக்கோம். எல்லா ப்ராடக்டோட டீட்டெயிலு எல்லாமே நான் சொல்லிட்டேன். அதுவும் மேலும் உங்களுக்கு விவரம் வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க. எங்க வாட்ஸ்அப்ல ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணாலே கேட்லாக் வந்துடும். கேட்லாக்ல ப்ராடக்டோட ரேட் வந்துடும், பிளஸ் கலர் வந்துடும், சைஸ் வந்துடும், வெயிட் வந்துடும். இப்போ நான் சொல்ற எல்லா ப்ராடக்ட்டுமே நாங்க கடையில வச்சு விற்கிற பொருள் விலை தான் சொல்லியிருக்கோம். இந்த விலை பூராமே கடையில வச்சு விற்கிற விலை தான். சப்போஸ் நீங்க வெளியூர்ல இருந்தீங்க, வர முடியாத சூழ்நிலை இருந்தா நாங்க உங்களுக்காண்டி கொரியர் பண்ணி கொடுக்குறோம். கொரியர் சார்ஜ் தனியா தான் வரும். ஒவ்வொரு ப்ராடக்டோட வெயிட்டுக்கு தகுந்தாப்புல கொரியர் சார்ஜ் வரும், ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு தகுந்தாப்புல கொரியர் சார்ஜ் வரும். அதனால கஸ்டமர்ஸ் வந்து ஃப்ரீ ஷிப்பிங் எதிர்பார்க்காதீங்க. எங்கள்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரியும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நீங்க நேரா வந்து வாங்கினீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த பொருள் வந்து கலர்ஸ் மாதிரி இருக்கு. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்க கஸ்டமர் செலக்ட் பண்ணி எங்களுக்கு அனுப்புங்க. இதெல்லாம் வந்து குறிப்பிட்ட அளவு தான் ஸ்டாக் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர்ஸ் வந்து முன்னாடி வேணுங்கிறவங்க வாங்கிருங்க. திருப்பி ரீஸ்டாக் பண்றதுக்கு திருப்பி 2-3 மாசம் ஆயிரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு வேகமா வாங்குறவங்க வாங்கிருங்க. மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு மேலும் மேலும் என்னென்ன பொருட்கள் வேணும்னா சொல்லுங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே வந்து ரொம்ப விலை கம்மியான முறையில் நல்ல பொருளா கொடுக்குறோம். மேலும் தீபாவளிக்கு பல்க் ஆர்டர் புக்கிங் பண்ணிருந்தா கொஞ்சம் டைம் கொடுத்து கொஞ்சம் முன்னக்கூட எங்களுக்கு பண்ணிருங்க. ஏற்கனவே நிறைய அவ்வளோக்கு போய்கிட்டு இருக்கு. நீங்க மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ண வரையே ரொம்ப தேங்க்ஸ். எங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் மேலும் எங்களுக்கு ஊக்கப்படுத்துங்க.
இதுவரைக்கும் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப மனமார்ந்த நன்றிகள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.